வணக்கங்க. இது ஒன்றும் ஒரு புதுமையான ஒரு ரீல்ஸ் வீடியோலாம் இல்லை, ஒரு நார்மலானது தான் அது. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துலலாம் வீடு இருந்தால் இடம் பெருசாக இருக்கும், வீடு சின்ன சின்னதாக இருக்கும். இல்லை இடமும் பெருசு, வீடும் பெருசாக கூட இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5 மரமாவது இருக்கும். அது நம்ம மனதுக்கு வந்து நல்ல அமைதியை, குளுமை, சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே சுவராக வீட்டை கட்டிடுறாங்க, பக்கத்து வீட்டில் ஜாயின் பண்ணி வீடு கட்டிடுறாங்க. அதனால் நிறைய இதாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இடம் விட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு மரமாவது வைக்கலாம். மரம் நிழல் தரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் மரம் கனிகள் தரும். அதே சமயத்தில் பார்த்திங்கனாக்கா மரத்தில் நிறைய குருவிகள் வரும், அணில் வரும், பட்டாம்பூச்சிகள் இந்த மாதிரிலாம் வரும். ரம்மியமாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம நினைக்கிறோம் மரம் வளர்க்குறோம், தழையெல்லாம் கீழே கொட்டுது, ஆனால் வந்து அது பெருக்கி வர முடியல, ரொம்ப தொல்லையாக இருக்குதுன்னு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மரம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், மரம் வச்சா என்ன நன்மை, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மரம் நிழல் தரும், கனிகள் தரும், நிறைய பூச்சிகளுக்கு வாழ்வாதாரம் தரும். ஓகேங்களா? ரம்மியமாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு மரம் வைங்க. கொய்யா மரமோ, மாமரமோ, பலா மரமோ, வாழை மரமோ, முருங்கை மரமோ. முருங்கை மரம் வச்சா கம்பளி பூச்சி வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதை ஈஸியாக சரி பண்ணலாம். சோப்பாயில் இல்லை ஷாம்பு கரைச்சி ஊற்றினாலே போயிடும். முருங்கை மரத்தில் அவ்வளோ சத்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு மரத்தை வீட்டில் வச்சு வளர்த்துக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்லது, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும் மரம் வச்சிங்கன்னா. நம்ம பெட் அனிமல்ஸ் வைக்கிற மாதிரி தான் மரமுமே. மரம் வச்சா வேறு வளர்ந்துடும், வீட்டை பேத்துரும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. வச்சவங்களுக்கு தான் தெரியும், அது மாதிரி நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு மரத்தை வச்சு மகிழ்ச்சியாக இருங்க. மரம் வளர்ப்போம், மண் வளம் காப்போம், உயிரினம் காப்போம். ஓகேங்களா? இயற்கை பேணி காப்போம். சிறு சிறு பூச்சி பறவைகளுக்கு வாழ்வு கொடுப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.